This video is presented by Dinamalar, Wales Tamil Sangam. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிஎஸ்கே ஃபேன் மனோஜ் பேசுகிறேன். எப்படியும் இந்த வருஷம் ஐபிஎல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் சிஎஸ்கே தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு தெரியுமா? சும்மா சாதாரணமான ஐபிஎல்லே நம்ம ஃபேன்ஸ்லாம் வெறித்தனமாக இருப்போம், நம்ம பிளேயர்ஸும் வெறித்தனமாக விளையாடுவாங்க. ஆனால் இப்போ நடக்க போகிற அந்த ஐபிஎல் என்ன ஒரு சாதாரண ஐபிஎல்லா? நம்ம சின்னத்தில் ரெய்னாவோட கம்பேக் அப்படிங்கிறது அந்த ஐபிஎல் மூலமாக இருக்குது. நம்ம தலை தோனியோட கம்பேக்கும் இந்த ஐபிஎல்ல இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம தோனியோட அந்த ரத்தக்கச்ச படைகள்லாம் எவ்வளோ தூரம் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா சாதாரணமாகவே எல்லாருக்குமே அந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே தோனியை பிடிக்கும். ஈவன் 2-3 வருஷமா சில பிளேயர்ஸ்லாம் விளாண்டுக்கே மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களாம் பேசிப்பாங்க, அவருக்கு அவர் 11ல் இடமே கொடுக்குறாங்கன்னா அவர் கூட தோனி மேலே ஒரு லவ் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா தலைவருக்கு தெரியும் யாரை எந்த டைமில் எப்போ டீமுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா தலைவர் ஒரு காலத்தில் கொண்டு வந்த பிளேயர்ஸ் தான் இன்னைக்கு உலக லெவலில் இன்ஃபேக்ட் சச்சினோட சாதனையை முறியடிக்கிற இடத்துல 2 பேர் இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப ஆணித்தனமாக நான் சொல்லுவேன், சிஎஸ்கே தான் வரப்போகிற ஐபிஎல்லை கண்டிப்பாக அடிக்கும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் சொன்னாங்க, ஒரு காலம்னா 2018 எல்லாவனுமே 30 வயசை தாண்டி இருக்கான், இவங்கெல்லாம் எங்கே கப்படிக்க போகிறானுங்க அப்படின்லாம் ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருந்துச்சு. அவங்க வாயெல்லாம் மூடுற மாதிரி மாசா ஒரு கம்பேக் கொடுத்தது இல்லாமல் அந்த வருஷத்தோட கப்பையும் நம்ம அடித்தோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் பார்த்தால் ஒரு 40% யங் பிளேயர்ஸ், ஒரு 60% ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸோடு தான் நம்ம விளையாட போகிறோம். ஸோ பெரிய லெவல் சேஞ்ச் அப்படிங்கிறதுலாம் இருக்காது. ஸோ வழக்கம் போல் நம்ம அந்த டாப் 4 அப்படிங்கிறதுக்கு போவோம். ஸோ நாக் அவுட்டில் அப்பப்போ கொஞ்சம் சர்க்கிள் சிஎஸ்கேக்கு ஏற்படுது. பட் இந்த தடவை அது எல்லாமே சரி செய்யப்படும். ஏன் அப்படின்னா நார்மலாக விளையாடுறத விட இந்த தடவை ஏகப்பட்ட வெறியோட தான் பிளேயர்ஸ் விளையாடுவாங்க. ஏன்னா வழக்கமாக எல்லா டீமுமே ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம சென்னை தங்கங்கள் சிங்கங்கள் ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு 1 மாதத்துக்கு முன்னாடியே அந்த ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் ஐபிஎல் எப்படியும் நடக்கும்போதுமே ஒரு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது எடுப்பாங்க. ஏன்னா அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. ஓகே, நீங்கள் உடனே சொல்லலாம், அவங்க யாருமே இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடலடா, அதனால தான்டா அவங்க சீக்கிரம் ப்ராக்டிஸ் எடுக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் எப்போதுமே எல்லா ஐபிஎல் சீசன்லையுமே சிஎஸ்கே தான் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வைப்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் அவங்க வச்சிருக்கிற அந்த லவ், சிஎஸ்கே லவ் அப்படிம்பாங்க. அந்த லவ் அந்த ஃபேன்ஸ்க்கு. ஏன்னா ஒரு ப்ராக்டிஸ் மேட்சுக்கு ஒரு சேப்பாக் ஸ்டேடியத்தில் வர கூட்டம் மாதிரி நீங்கள் வேற எங்கேயாச்சும் ஒரு கூட்டத்தை எனக்கு நீங்கள் காமிச்சிருங்க பார்ப்போம், ஒரு லைஃப் டைம் பெட்டு கூட நான் வைக்கிறேன், முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் உண்டு. ஏன்னா சிஎஸ்கே அப்படிங்கிறது ஒரு டீம் கிடையாது, ஒரு ஃபேமிலி. ஸோ சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தைரியமாக இருங்க, சீர் பண்ணுங்க. நம்ம தலை தோனி, சின்ன தலை ரெய்னா கண்டிப்பாக இந்தியன் டீமுக்குள்ளே வருவாங்க. வெயிட் பண்ணுங்க. காத்திருக்கிறது என்றைக்குமே நல்ல விஷயம்தான். பொறுமையாகவும் இருங்க, அதுவும் நல்ல விஷயம்தான். எங்கேயும் போயிட்டு நம்ம ரிப்ளை கொடுத்து தான் நம்ம ஒருத்த காட்டணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நம்ம 2 வருஷம் பேன் ஆகி இருந்தாலும் ஸ்டில் நம்ம சிஎஸ்கேவோட வின்னிங் பெர்சன்டேஜ் தான் ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ நம்ம தலை தோனி மாதிரியே காமா இருங்க, கப்பு நமக்கு தான்.